வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா மஹிந்திரா அர்ஜுன் பல்கர் ஹார்வெஸ்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டாவேட்டர், டிப்பர், கல்டிவேட்டர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தா நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஹார்வெஸ்டருடைய மாடல் ஆஃப் த இயர் பார்த்திங்கன்னா 2009 மாடலுங்க. அர்ஜுன் பல்கர் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜின், கியர் பாக்ஸு, கிரவுண்டு, பெட்டி எல்லாமே தெளிவாக இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா 100% ஃபீல்டு கண்டிஷனுங்க. மஹிந்திரா அர்ஜுன் பல்கரு வண்டி கீர், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. பெட்டி பாருங்கள், மக்காசோளம் செட்டிங்கோடு வச்சுருக்காங்க. மக்காசோளம் பாருங்கள் அவ்வளோ தெளிவாக வருது என்னன்னு பார்த்துக்குங்க. வண்டி கூடவே பார்த்திங்கன்னா மக்காசோளம் செட்டிங்கு, நெல் செட்டிங்கு ரெண்டையுமே கொடுத்துருவாங்க. தேவை இருக்க நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. ஃபீல்டில் வண்டி ஓடிட்டு தாங்க இருக்குது. 2009 மாடல், 3 ஓனர் ஆகிடுச்சிங்க வண்டிக்கு. டேக்ஸ், இன்சூரன்ஸ் எல்லாமே பேப்பர் எல்லாமே கரண்டில் தான் இருக்குது. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்திங்கன்னா சின்ன டயர் பார்த்திங்கன்னா புதுசுங்க. சின்ன டயர் பார்த்திங்கன்னா புதிய டயர் போட்டிருக்காங்க. பெரிய டயர் பார்த்திங்கன்னா ஒரு 40 to 50% இருக்குங்க. வண்டி, பெட்டி, இன்ஜின், கியர் பாக்ஸ், கிரவுண்டு எல்லாமே தெளிவாக இருக்கும். தேவை இருக்க நண்பர்கள் நேரில் வந்துட்டு வண்டி ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க வண்டி இருக்குது. தேவை இருக்கிற நண்பர்கள் கால் பண்ணி ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு நேரில் வாங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்திங்கன்னா 6,50,000 ரூபா கேட்குறாருங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் விலை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு ஃபைனலாக ஒரு 6,15,000 6 லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் பேசலாம். தேவை இருக்கவங்க கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. மக்காசோளம் செட்டிங்கு, நெல் செட்டிங்கு எல்லாமே கொடுத்துருவாங்க. 2009 மாடலுங்க. ரீஎஸ்சி இன்னொரு 4 வருஷம் 3 வருஷம் இருக்குங்க. வண்டி எல்லாமே தெளிவாக இருக்குது. பாக்ஸ் எல்லாமே தேவை இருக்கவங்க வாங்கி பயன்படுத்திக்கிங்க. மக்காசோளம் பாருங்க தெளிவாக அடிக்குது. வண்டியில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு சின்ன வேலையும் கிடையாதுங்க. ஒரு 1000 ரூபா கூட செலவு பண்ண தேவையில்ல. போனீங்கன்னா அப்படியே ஓட்டிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபீல்டு கண்டிஷனில் வண்டி இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா மக்காசோளம் செட்டிங்கில் இருக்குது. உங்களுக்கு நெல் செட்டிங்கும் மாட்டிக்கலாம். இந்த வண்டியினுடைய ஃபீல்டு வீடியோ எல்லாமே போட்டிருக்கோம். வீடியோவை பார்த்துட்டு வாங்கிக்கிங்க. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.